தொகுதியில் ஃபுல்லாக சுவேஜ் லீக்கேஜ் ஆயிருக்கு. அப்போது நீங்கள் 10 வருடங்களாக ஒரு தொகுதியில் எம்எல்ஏ இருக்கீங்க, இன்றைக்கி வந்து நீங்கள் முதலமைச்சராக இருக்கீங்க. ஆனால் உங்கள் தொகுதியில் 10 வருடங்களாக உங்களால் ஒரு தொகுதி பார்த்துக்க முடியல. நீங்கள் தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்கள் எப்படி பார்த்துக்க போகிறீங்கன்னா முதல் கேள்வி அதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட, இந்த கனமழையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒவ்வொரு ஏரியாவில் வேலை பார்க்குறது எதிர்கட்சியில் இருக்கிறவங்களும், அதே சமயத்தில் நம்மளுடைய வாலண்டியர்ஸ் சொல்கிறோம் அவங்க தான். அவங்களே 3 வந்து என்ஜிஓஸ் வச்சுருக்காங்க, வாலண்டியர்ஸ் இருக்காங்க. அவங்க தான் 3 வந்து நாங்கள் வந்து உதவி செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சியில் இருக்கிறது நாங்கள் இருக்கட்டும், பிஜேபியிலேருந்து இருக்கட்டும், இல்லைனா அதிமுகலேருந்து இருக்கட்டும், அவங்க தான் வேலை பார்க்குறது நாங்கள் பார்த்துட்ருக்கோம். தவிர திமுக சார்பாக முதலமைச்சர் தவிர யாருமே வேலை பார்க்குறது நாங்கள் பார்த்ததே இல்லை. அதுவும் ஃபோட்டோ ஆப் தான் நடக்குது. இந்த கனமழைக்கு காரணம், இந்த வெள்ளத்துக்கு காரணம் கடந்த அதிமுக அரசுன்னு சொல்லி சிஎம் குற்றம் சாட்டியிருக்கார். விசாரணை கமிஷன் வைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. கனமழைக்கு அதிமுக தான் காரணம். அப்போ கடவுள் வந்து அதிமுக சொல்றத கேட்கறதா? எனக்கு இது புரியல. முதலமைச்சர் அவர்கள் சொல்றது எனக்கு சுத்தமா புரியல. கனமழை எங்கிருந்து வருது? அதிமுக தான் மேலே ஃபோன் பண்ணிட்டு, கடவுளே நீங்க வந்து தமிழகத்தில் அவ்வளவு மழை பெய்யணும், ஆட்சி காலத்துல ஏனுங்க ஆட்சி காலத்துல இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இந்த கனமழை காலத்துல ஒழுங்கான பராமரிப்பு நிறைய இடங்கள்ல பண்ணப்படல, லஞ்ச ஊழல் நிறைய நடந்திருக்கு. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருந்துட்டு தான் இருக்கும். அப்போ 2011 வரைக்கும் திமுக தான் ஆட்சியில் இருந்தது. அப்போ அதுக்கப்புறம் வந்து 2014 வந்து மிகப்பெரிய வெள்ளம் பாதிப்பு இருந்தது, 2015 வெள்ளம் பாதிப்பு இருந்தது. அப்பெல்லாம் திமுக வந்து வேலை செய்யல, அதனால தான் இவ்வளோ பாதிப்பு மக்களுக்கு. இது முதல் தடவை தமிழகத்தில் எங்கே மழை பெஞ்சாலும் வெள்ளம் வந்தாலும் இந்த மாதிரி தண்ணி தேங்கி நிற்குது முதல் தடவையா? திமுக காரணத்தை திமுக இத்தனை வருடங்களாக அவங்க ஆட்சியில் இருந்தாங்க. சரி, ஊழல் வந்து இந்த மாதிரி ஊழல் போயிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஆட்சி மாறிட்டு வரும்போது யார் ஆட்சியில் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி இருக்கிற கட்சியில் இருக்கிறவங்க மேலே, ஆட்சியில் இருக்கிறவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டுகள் இருந்துட்டு தான் இருக்கும். இதே வந்து திமுக வந்து மிகப்பெரிய ஊழல் கட்சி வந்து திமுக தான் ஒரு காலத்தில் சொல்லப்பட்டது. மக்கள் எது வரைக்கும் அந்த ஊழல் கட்சி இல்லைன்னா நம்புறாங்க, அது அவங்க மக்கள்கிட்ட தான் கேட்கணும். இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் நான் கேட்குற கேள்வி மற்ற தமிழகம் விட்டுடுங்க. சரி, தமிழகத்தில் வந்து அதிமுக காலம் இருந்தது. நான் கேட்குறது தமிழக முதலமைச்சர் அவர்கள்கிட்ட கேட்குற கேள்வி ஒன்று தான். கொளத்தூரில் மழையால் பாதிக்கப்படலையா? தண்ணி தேங்கி நிற்கலையா? அங்கே சுவேஜ் ப்ராப்ளம் இல்லையா? நேற்றும் நாங்கள் பேப்பரில் பார்த்தோம், அங்கே சுவேஜ் ஃபுல்லாக ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. அந்த ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரோட்ஸ் வந்து ஸ்லஷ் ரோட்ஸாக இருக்குது. நடக்க முடியல, யார் வண்டியெல்லாம் இப்போ போக முடியல, 2 வீலர்ஸ் எல்லாம் ஸ்லிப் ஆகி விழுறாங்க. அப்போது 10 வருடங்களாக நீங்கள் ஒரு தொகுதியில் எம்எல்ஏயா இருந்துட்டு இது கூட உங்களால் பண்ண முடியலன்னா, இன்னைக்கு வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற அதிமுக காலத்தில் தான் எல்லா ஊழல் நடந்தது சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு ரைட்ஸே கிடையாது. நான் சொல்லுவேன், நான் அதெல்லாம் கேட்கவே இல்லை. முதலமைச்சர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர், மக்களுக்கு நல்லதை செஞ்சால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான். மற்றவங்க மேலே குற்றச்சாட்டுகள் சாட்டுறதை விட நான் மக்களுக்கு நல்லதை செஞ்சிட்டு இருக்கேன், அது வந்து இறங்கி காமிச்சாதான் நல்லா இருக்கும். அவர் தொகுதி அவர் வந்து நல்லது வந்து ஒரு ஸ்மார்ட் சிட்டியில் வந்து அதிமுக ஸ்மார்ட் சிட்டியில் வந்து பண்ணலை, அதனால தான் ஊழல் நடந்திருக்கு. நீங்கள் வந்து உங்கள் கொளத்தூர் தொகுதி ஒரு ஸ்மார்ட் தொகுதியை மாற்றி காட்டுங்களேன், அப்புறம் தமிழகத்தை பற்றி பேசுவோம், அப்புறம் அதிமுக மேலே குற்றச்சாட்டுகள் பற்றி பேசுவோம். சமீபத்தில் வெளிவந்த செய்தி படம் வந்து சர்ச்சையாயிருக்கு. தொடர்ந்து வந்து சூர்யாவை வந்து சமூக வலைத்தளத்தை தாக்கி வந்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அவருக்கு ஆதரவாக ஸ்டாண்ட் வித் சூர்யா அப்படிங்கிற ஹேஷ்டாக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு. பட் இருப்பினும் திரைத்துறையிலிருந்து யாருமே நான் இன்னும் படம் பார்க்கல, ஸோ அதை பற்றி என்னால் பேச முடியாது. ஒவ்வொரு படம் வரும்போது இந்த மாதிரி சமூக வலைதளத்தில் எல்லாரும் உட்காந்துட்டு அவங்கவுங்க கருத்து சொல்கிறதுக்கு சுதந்திரம் இருக்கிறதுக்காக எல்லாரும் பேசிகிட்டே இருப்பாங்க. படம் பார்க்காம என்னால் எதுவும் பதில் சொல்ல முடியாது. நேற்று மட்டும்தான் பேப்பரில் பார்த்தேன், அந்த படத்தில் மெயின் கேரக்டர் யார் மேலே அந்த கதை உருவாக்கப்பட்டிருக்கோ அந்த அம்மாவுக்கு மட்டும் எந்த உதவி பண்ணலை, அந்த படம் எடுக்கிறதுக்கு எங்ககிட்ட கேட்கவே இல்லைன்னு அவங்க குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு சூர்யா அவர்கள் தான் பதில் சொல்ல முடியும். என்னால் அதுக்கு என்னங்க நான் பாலிடிக்ஸில் நிறைய இருக்குங்க. இப்போது சூர்யா சருக்கு ஆதரவு தெரிய வைக்கலன்னா யாருமே வந்து வேலை செய்யலைன்னா அர்த்தமா? அதே சமூக உலகத்தில் வந்து ஆதரவு கொடுத்தாதான் நாங்கள் வந்து கூட நிற்கிறோன்னு அர்த்தமா? இல்லையே. நான் படமே பார்க்கலையே, படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்னால் பதில் சொல்ல முடியும். அதை பாமக கிட்ட கேளுங்க. நான் பாமக சொல்றாங்கன்னா பாமக கிட்ட கேளுங்க. நான் பாமகவோட ஸ்போக்ஸ்பர்சன். எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் பதில் கொடுத்துட்டு இருக்க முடியாது. அவன் தன்னை எப்படி பாதுகாக்கணும்னு சூர்யா சருக்கு நல்லாவே தெரியும்.
மாதிரியான சூழல்ல நடிகர்கள் வந்து பின்னிக்கணும்ன்றது ஒரு முக்கியமானதை பாக்குறீங்களா, இல்லாட்டி அவங்களே சமாளிச்சுக்கலாமா அப்படி பாக்குறீங்க? அப்படி இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ட்விட்டர் அக்கௌண்ட்டு, ஃபேஸ்புக், இந்த மாதிரி சோஷியல் பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்க தன்னுடைய கருத்துக்கள் கொடுக்கும்போது அதுக்கு மேக்ஸிமம் பதில் கொடுக்காம இருந்ததா நல்லா இருக்கும். இது வந்து முதல் தடவை கிடையாது, பல தடவை வந்து நடிகர் நடிகைகள் தாக்கி பேசி இருக்கிறாங்க, நமக்கு தெரியும். இது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகிவிட்டது, அவ்வளோதான். ஸோ இந்த ட்ரெண்ட்லேருந்து மாறி நம்ம வரணும். நமக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்குது. சூர்யா அவர்கள் தன்னுடைய என்ஜிஓ மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த சூர்யா அவர்கள் தான் வந்து என்ன டெபாசிட் பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை குழந்தைங்க படிக்க வைக்கிறாங்க, அது இதே சமூக வலத்தில் இருக்கிறதுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். ஸோ சும்மா யாரும் வந்து பேசுறதுக்காக உடனே இதுக்கு வந்து ஒரு ட்ரெண்ட் ஆக்கணும்னு அவசியமே கிடையாது. ஐ திங்க் வி ஹேவ் பெட்டர் திங்ஸ் டு டூ இன் லைஃப். தேங்க்யூ. உங்களுக்கு 10 மணி சொல்லப்பட்டதா, 10:30 சொல்லப்பட்டதா? சாரி, எனக்கு 10:30 சொல்லப்பட்டது. சாரி. எஸ். அதாவது பாஜக சார்பில் நிவாரண உதவி கொடுக்குறீங்க, இருக்கக்கூடிய பொதுமக்கள் காலையில இருந்து நிற்கிறாங்க, வெறும் பிரெட் பாலுக்காக மட்டும்தான் எங்களை இவ்வளவு நேரம் நிற்க வச்சிங்களா, அதுக்காக தான் வர வச்சிங்களான்னு பொதுமக்கள் கேட்குறாங்க. யாராவது எங்கே வந்து கேட்க சொல்லுங்களேன். முன்னாடி கேட்டாங்க. ஒவ்வொரு அளவு இல்லைங்க. அப்போ அத்தனை பேர் நிற்கிறாங்கல்ல, நமக்கு வந்து பசி இருக்கும்போது ஒரு பீஸ் பிரெட் கொடுத்தாலும் அது வந்து ஒரு அமிர்தம் மாதிரி நமக்கு தெரியும். பசியில் இருக்கிறவங்க கிட்ட போய் கேளுங்க, ஒரு பிரெட், ஒரு பாலும், ஒரு பாக்கெட் பாலும், ஒரு பிரெட் கொடுத்தா அதோட வேல்யூ என்ன, சரிங்களா? இது வந்து அத்தனை பேர் இங்கே நிற்கிறாங்க. பிரெட் பால் கொடுத்தது உங்களுக்கு பத்தலையாமா? கண்டிப்பா பண்ணலாமா, நான் இல்லை சொல்லல. ரைட், என்னங்க பண்றோம், ஒன்னொன்னா பண்றோம். இது ஒரே தொகுதி இல்ல. இதுக்கு முன்னாடி வந்து 1000 லைட்ஸ்ல போயிட்டு கண்டிப்பா கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போமா. இது நாங்க மட்டும் இல்ல, எல்லா கட்சியில இருந்து வரணும். நாங்க வந்து ரைட், அதான் நாங்க ஃபர்ஸ்ட் அடி எடுத்து வச்சிருக்கோம். நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, முதலடி எடுத்து வச்சு சொன்னீங்கல்லம்மா, முதலடி எடுத்து வச்சிருக்க சொன்னீங்கல்ல, அது போதும் எங்களுக்கு. கண்டிப்பா பண்றோம், இதுதான் ஆரம்பம். நேத்து நம்ம முந்தா நேத்து வந்து 1000 விளக்கு போகும்போது அங்க வந்து பிரெட் கொடுத்தோம், பிஸ்கெட் கொடுத்தோம், பிளாங்கெட் கொடுத்தோம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களே சொல்லிட்டாங்க இது முதலடி, இதுக்கப்புறம் நிறைய செய்வோம். ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ எங்க நான் கேட்கிறேன், தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ எங்க? இந்த தொகுதி அவர்களுடைய தொகுதி தானே. ஒரு பிரெட் பாலா அது கொடுத்தாரா? வந்தாராமா? மலையாள பாதிக்கப்பட்டு எவ்வளவு நாள் ஆகுது? 4 நாள் ஆகுது. வந்தாரா? அவருடைய தொகுதி தானே. இதான் ஃபர்ஸ்ட் நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இது பார்த்தா அது திமுகல இருந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன். முதலமைச்சர் அவர்கள் இந்த பக்கமும் மக்கள் இருக்கிறாங்க, இந்த தொகுதி வாழ்ற மக்களும் அவருக்கு தான் ஓட்டு போட்டு வாக்களித்து முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. யாருங்க? அதனால தான் வரலையா? தண்ணி நின்னாதான் வருவாங்களா? மக்கள் பதில் சொல்றாங்க, பார்க்கலாம். கேட்கலீங்க. சொல்லட்டும், நேரம் வரும்போது ஆவாரு. நேரம் வரும்போது இப்பதான் எங்களுடைய மாநில தலைவர் ரொம்ப சிறப்பாக வேலை பார்த்துட்டு இருக்காரு, ரொம்ப ஓடி வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. முதலமைச்சர் ஆகணும்னு அண்ணாமலை அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு தகுதி இருந்தா ஆவாரு. அதில் யாராலும் தடுக்க முடியாது.